Hi, hello, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கிளாசிக் இன்டீரியர் காஞ்சிபுரம். வெல்கம் டு மை சேனல். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது காஞ்சிபுரத்தில். ஏற்கனவே இது ஷார்ட்ஸாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வுட்டன் டோரு, பாத்ரூம்லாம் பிவிசி டோர் தான் போட்டிருக்கோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் காமன் பாத்ரூம். இது செகண்ட் பெட்ரூமு. நெக்ஸ்ட்டு வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து கிச்சன்லேயே பூஜை ரூம் அட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. படிக்கட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிரைனைட் தான் போட்டிருக்கு. வாலில் பார்த்திங்கன்னா 4க்கு 2 டைல் ஓட்டிருக்கு. கிளாஸ்லாம் வந்து பெயிண்டிங் கிளாஸ் பண்ணியிருக்கோம் விண்டோவுக்கு. இதான் மெயின் என்ட்ரன்ஸு. ஃப்ளோரிங்லாம் பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கிறது எல்லாமே கிரைனைட்லேயே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா லீஃப் வச்ச மாதிரி மெயின் டோர் போட்டிருக்கோம். இது பெட்ரூமுக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து வேறு கலரு வேறு டிசைனில் பண்ணியிருக்குது. இது வந்து ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாகவே மாடலர் கிச்சனாக பண்ண போகிறோம். அதனால் வந்து கப்போர்டு எதுவுமே கட்டாமல் இருக்குது. இது காமன் பாத்ரூம் ஒன்று, அட்டாச் பாத்ரூம் இருக்கிற மாதிரி பெட்ரூம் உள்ளே இருக்குது. இது பால்கனி டோரு. இது வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் ஃபுல்லாகவே கிரைனைட்லேயே ஒட்டி இருக்கிறது கல். இதுலேயும் வந்து மண்டபம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். மெயின் டோர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து லக்ஷ்மி இருக்கிற மாதிரி படம் போட்டிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்துருப்பீங்க, விநாயகர் இருக்கிற மாதிரி. இது வந்து செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய டோர் கலரும் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், டிசைனும் வேறு மாதிரி இருக்கும், மாடலும் வேறு. அட்டாச் பாத்ரூமு, வாஷ் பேஷன் ஏரியா. டிவி கப்போர்டு எல்லாமே இதெல்லாம் வந்து ஃப்ரேம் கப்போர்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் கப்போர்டு உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டலூர் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுவும் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். கிளாசிக் இன்டீரியர் காஞ்சிபுரம்.